ரெட் புல் அப்படின்ற எனர்ஜி ட்ரிங்கை பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெட் புல் கிவ்ஸ் யூ விங்ஸ்ன்ட்டு. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை போடுறதுக்காகவே கிட்டத்தட்ட $13 மில்லியன் வந்து ரெட் புல் கம்பெனி இழந்திருக்காங்க. புரியல. பெஞ்சமின் அப்படின்ற ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, இந்த ரெட் புல் கிவ்ஸ் யூ விங்ஸ் அப்படின்ற அட்வர்டைஸ்மெண்ட்டை படி கிட்டத்தட்ட 10 வருஷமாக ரெட் புல் எனர்ஜி ட்ரிங்க் வந்து குடிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கவலையும் படுறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து தான் நான் வந்து இந்த ரெட் புல் எனர்ஜி ட்ரிங்க் வந்து ரொம்ப நாளாக குடித்தேன், 10 வருஷத்துக்கிட்ட குடித்தேன், பட் எனக்கு வந்து எந்த ஒரு விங்ஸோ வரலன்னு கவலைப்படுறாரு. எப்படிப்பட்ட முட்டாளாலாம் ஆள் அப்படின்னு நம்ம வந்து யோசிப்போல. பட் அவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் போயிட்டு கேஸ் போடுறாரு. இந்த மாதிரி வந்து ரெட் புல் வந்து தப்பான விஷயத்தை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, நான் கிட்டத்தட்ட 10 வருஷமாக அந்த ரெட் புல் எனர்ஜி ட்ரிங்க் வந்து குடிக்கிறேன், எனக்கு எந்த ஒரு விங்ஸோ வரலன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போடுறேன். கோர்ட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ரெட் புல் வந்து தப்பான விஷயத்தை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து $13 மில்லியன் வந்து ஃபைன் போடுறாங்க. கிட்டத்தட்ட இதை வந்து காம்பன்சேஷன் அமௌண்ட்டாக வந்து தன்னுடைய கஸ்டமர்ஸுக்கு வந்து ரெட் புல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இதனாலேயே வந்து ரெட் புல் $13 மில்லியன் வந்து இழந்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.